ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ். ஸோ எல்லாேருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். காலைல எழுந்திரிச்சதே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். 7:30க்கு எழுந்திரிச்சிட்டு கோலம் போட்டேன். கோலம் போடும்போதே பார்த்திங்கன்னா தூரல் ஆரம்பிச்சிடுச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வைக்கல. ஸோ டேரெக்டாக சாதமே வடிச்சாச்சு. லேட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு, ஒரு 10 மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாதம் வடிச்சிட்டு சிம்பிளாக சாம்பார் வச்சுட்டு சிக்கன் ஃப்ரை. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான சிக்கன் ஃப்ரை. சாம்பார் ரசத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிறிஸ்மஸ்க்கு எங்கேயாச்சும் அவுட்டிங் போகலாம், லாங் ட்ரைவ் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தா செம மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் போட்ட கோலமும் அலைஞ்சிடுச்சு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது நேற்று பிக் பாஸ் பார்க்க மறந்தாச்சு. ஸோ அதனால் பிக் பாஸ் பார்த்துடலாம் அப்படின்ட்டு பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போகுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆசம் அரோமா சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.